சிரிக்கலாம் பறக்கலாம் இறக்கைகள் முளைத்ததே. உங்களுக்கு பிடிச்சது போலோ. பல சேனல்ஸ் விஜய் டிவியை பண்றாங்க ஃபாலோ. ஆனா என்னைக்குமே விஜய் டிவி தான் சோலோ. உலக தமிழர்களின் இதய சிம்மாசனத்தில் மாபெரும் இடத்தை பிடித்து நல்ல தமிழுக்கும் நல்ல நகைச்சுவைக்கும் சொந்தக்காரர் அண்ணன் ஈரோடு மகேஷ் அவர்களுக்கு ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒரு மனிதன் டைமிங்ல இப்படிதான் காமெடி பண்ண முடியும்னா ஒரு நிமிஷம் தினேஷ் மச்சான் செலக்ட் பண்ணிடலாம். இரு அடுத்து சொல்லிட்டோம். ஒரு மனிதன் டைமிங்ல காமெடி பண்ணனா இவர மாதிரி தான் பண்ண முடியும்னு சொல்லக்கூடிய அளவிற்கு தி பெஸ்ட் டைமிங் காமெடியன் அண்ணன் தாடி பாலாஜி அவர்களுக்கு ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒரு நிமிஷம் செலக்ட் பண்ண வேணாம்டா. அடுத்து வேற யார் சொல்ல போறியா? தமிழகத்தினுடைய முதல் பலகுரல் கலைஞர் ஐயா சிவகங்கை சேதுராஜன் அவருடைய தவ புதல்வன் பலகுரலை இப்படித்தான் பேச வேண்டும் என்று சொல்லிய மிமிக்ரி சேது அண்ணனுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லி, அழகான முகத்துக்கும் வித்தியாசமான சிரிப்புக்கும் சொந்தக்காரர் அக்கா பிரியங்காவையும் வணங்கி ஆரம்பிக்கலாம் இருக்கேன் சார். ஓ இதுக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்க போறியா? இவனுங்க வந்தா எப்படி செலக்ட் பண்ணுவோம் டெக்னிக் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. இல்ல ஆண்களுக்கு சப்போர்ட் பண்ணி தொடங்கலாம்னு வந்திருக்கேன் சார். போடுங்க. இன்னைக்கு உலகமே ஆண்களுக்கு துரோகம் வந்து சார், அரசாங்கமே ஆண்களுக்கு அநியாயம் வந்து சார். இப்ப பெண்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்க, பெண்கள் எல்லாம் வருத்தப்படுறாங்கன்னு 500 மார்க் போடுறதுக்கு ஒருத்தர் போட்டாங்கல்ல, இதே ஆம்பளைங்க கஷ்டப்படுறாங்கன்னு ஒரு 50 பியூட்டி பார்லராவது மூடுறானா சார்? நான்லாம் முடி வெட்டுறதுக்கு வெறும் 50 ரூபா தான் சார் என் ஊர்ல. ஆனா என் பொண்டாட்டி இந்த புருவ முடிய பிடிங்க பவுடர் வச்சார மாசம் 3000 பியூட்டி பார்லர் பில் கட்டுறேன் சார். இந்த பியூட்டி பார்லருக்கு போறாங்களே, அங்க என்ன பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க? அந்த சேர்ல பொண்ணை கழத்துற மாதிரியே கழட்டிடுறான். கழட்டிட்டு ஒரு வெள்ளை போர்வையை போத்திட்டு 2 வெள்ளரி பிஞ்சை கட் பண்ணி கண்ணில் வச்சிடறாங்க. நீங்க நல்லா கவனிங்க, வெள்ளரி பிஞ்சை கட் பண்ணி நீங்க கண்ணில் வைக்கிறீங்க. உங்களுக்கு நம்மா தெரியும் அது அருமை, எங்களுக்கு தாமா தெரியும். என்ன மாதிரி சைடிஸ் தெரியுமா இது? அந்த வெள்ளரி பிஞ்சை கண்ணில் கட் பண்ணி வச்சுட்டு சுத்தி 4 பொம்பளைங்க புளிச்சுன்னு எச்ச துப்புது. கேட்டா அதுக்கு பேர் புளிச்சிங்க. ஒரு பழமொழி கூட ஆண்களுக்கு உரிமை இல்லை சார். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரும். அப்ப புருஷன் அமைச்சா புரோக்கர் கொடுத்த வரமா? மாதராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திரல் வேண்டும் அம்மா. பெண்களா பிறகுறதுக்கு தவம் செய்யணுமா? அப்ப ஆம்பளைங்களா பிறகுனாங்கன்னா அயோக்கியத்தன்மா செஞ்சுட்டு வரோம். இங்க பாருங்க சார், வாழ்க்கையில எது கேட்டாலும் இன்னைக்கு சீரியல் தான் சார். பெண்கள்லாம் சீரியல் பார்த்து அழறாங்கன்னா ஆம்பளைங்கலாம் ஃப்ரிட்ஜ் பார்த்து அழறான். என்னைக்கு வச்ச குழம்பு சூடு பண்ணி ஊத்துவாளோ? இன்னைக்கு வீட்டுல அந்த மாதிரி சமைக்க மாட்டாங்க சார். உட்காந்து ஒரு நாள் புருஷன் சாப்பிடுறான், பொண்டாட்டி குழம்பு எடுத்து வந்து ஊத்துறாங்க. அடியே போன வாரம் செஞ்ச கத்திரிக்காய் கார குழம்பு அதே மாதிரி டேஸ்ட் என்ன? பொண்டாட்டி சொன்னா அதே சண்டா சூடு பண்ணி ஊத்திக்கிறேன். நீங்க பாருங்க, புருஷங்கார அப்படிதான் என்ன பண்ணா, ஒரு படத்துக்கு போயிட்டு வந்தான். கபாலி படத்துக்கு போயிட்டு வந்து வீட்டுல பொண்டாட்டி கிட்ட சொன்னா, அடியே இன்னைக்கு கபாலி படம் பார்த்தேன், டைரக்டர் சங்கர் நாமா எடுத்துக்கிறார் தெரியுமா படத்தை? உடனே பொண்டாட்டி சொன்னா, ஏங்க கபாலி படம் எடுத்தது டைரக்டர் சங்கர் இல்லைங்க, டைரக்டர் ரஞ்சித்துங்க. புருஷன் சொன்னா, இந்த ஞாபகம் சேர்த்திய குழம்புல உப்பு போடும்போது வை, குழம்பாவும் இருக்கும். ஆனா உண்மையிலேயே சாப்பாட்டுக்கு முன் சாப்பாட்டுக்கு பின் அப்படித்தானே சார் மாத்திரை தருவாங்க ஒரு காலத்துல. இப்பெல்லாம் அப்படி கிடையாது. சீரியலுக்கு முன் சீரியலுக்கு பின் மாத்திட்டாங்க. இப்போ 30,000 40,000 கொடுத்து நம்மள டிவி வாங்கி தரல வீட்டுல. அந்த டிவி பார்க்கறது நம்மளுக்கு உரிமை விடுறாங்களா? அதான் உனக்கு எவனோ ஒரு விரோதிக்கிறாங்க. 30,000 40,000 கொடுத்து நம்ம டிவி வாங்க சார். அந்த டிவி பார்க்கறது நம்மளுக்கு உரிமை விடுறாங்களா? நைட்டு 11:30 மணி தான் நம்ம கிட்ட ரிமோட் வரும். 11:30 மணிக்கு ரிமோட் வாங்கி நீங்க அப்படி சேனலை மாத்துங்களேன். எல்லா சேனலும் இந்த ஒரு விளம்பரம் தான் விடுவான். வாலிப வயோதிக நண்பர்களே, நீங்கள் இந்த லேகியத்தை வாங்கி சாப்பிட்டால் உங்களுக்கு இழந்து போன சக்தியெல்லாம் மீண்டும் கொடுங்க. ஏன்னா ராத்திரி 11:30 மணிக்கு நான் லேகியம் சாப்பிட்டானா சாப்பிடலன்னா உனக்கு என்னடா? பாதி ராத்திரில லேகியம் சாப்பிட்டேன்னா பாகிஸ்தான் கடை நான் போருக்கு போறேன், முடியாம தாடா படுத்து கிடக்குறான். உண்மையிலே சார் நியாயத்தை கேட்கறேன் சார். நானு ஆம்பளை புள்ள அழக்கூடாதான்னு வீட்டுல பத்தவங்க சொல்லி வளர்க்குறாங்கல்ல, இதே ஆம்பளை புள்ளி அழ வைக்காதடி, ஆம்பளை புள்ளி அழ வைக்காதடி பொம்பளை பசங்க சொல்லி வந்தா நம்ம அழுவுமா சார்? இந்த ஒரு டயலாக்காவே நீ செலக்ட் வாட்ஸ்அப் சிரிக்கலாம் பறக்கலாம் இறக்கைகள் முளைத்ததே.